வந்துட்டு வீடியோவை பார்க்குற எல்லாத்துக்குமே வந்துட்டு வணக்கம். அதாவது வந்துட்டு நான் வந்துட்டு என்கிட்ட கிடக்க நாய், கோழிக்கான செட்டப்பு, கோழி எங்கே வளர்க்குறேன், நாய்க்கு என்ன சாப்பாடு வைக்கிற எல்லாமே இந்த வீடியோவில் வந்துட்டு சொல்லிருக்கேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு நம்ம வந்துட்டு சீக்கிரமாக 4K சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்ஸ்டாவில் வந்துட்டு 1K ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற விதமாக நம்ம வந்துட்டு ஒரு சேவல் கிவ்அவே மாதிரி கண்டென்ட் பண்ணலான் இருக்கோம். ஒரு சேவல் வந்துட்டு ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் நடுசுலையும் கொடுத்துருக்கலாம், எண்டுலேயும் கொடுத்துருப்பேன். எதில் கொடுத்துருப்பேன்னு தெரியாது, ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்மளை வந்துட்டு இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்பி அப்புறம் நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் அப்படின்னா அந்த கிவ்அவேல நீங்களும் வின்னராக இருக்கலாம். எல்லாமே இருக்குது, எல்லாம் வந்துட்டு இங்கே இல்லை, தோட்டத்தில் இருக்குது. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு மொத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? பேசாம வாயா. அதை வந்துட்டு சோறு எடுத்துட்டு வரலாம். போட்டாச்சு. இந்த நாய்க்கு வந்துட்டு கஞ்சி தான், மாட்டுக்கு வைக்கிற கஞ்சி மட்டும் தான் வைப்பேன். மற்றபடி வேறு எதுவுமே வைக்கல, வெறும் கஞ்சி வச்சு வைக்கலாம். வாங்க இது தோட்டத்துக்கும். இப்போ வந்துட்டு தோட்டத்தில் உள்ள ஒரு நாய் வீட்டில் தான் கிடக்கு. என் கூட வீட்டுக்கு வந்துட்டு தோட்டத்தில் மொத்தம் 3 நாய் கிடக்கு. இந்த நாய் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இப்போ இதையும் கொடுத்து தோட்டத்துக்கு வந்துடும். நான் தோட்டத்துக்கு வந்துட்டு கஞ்சி வாளியை தூக்கிட்டு வந்தாலே நாய், கோழி எல்லாமே நம்ம பக்கத்தில் வந்துடும். ஏன்னா எல்லாம் கொடுப்பாங்க. ஏன் நம்ம சின்ன நாய்க்கு பார்க்க கலர் உள்ள படுத்து வந்துருக்கு போல. அதான் அவனுக்கு இவங்களும் நம்ம தோட்டத்தில் உள்ள வைக்கலாம். ஒரு நாய்க்கு இந்த நாய்க்கு சோறு வச்சுட்டேன், வீட்டில் வச்சே சோறு வச்சுட்டேன். இவங்க 2 பேருக்கு தான் கொண்டு வந்து, அதான் கொஞ்சம் கொண்டு வந்தேன் வாளியில். முட்டை விட்டுக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு நான் இன்னும் அடைச்சி விடலை. அதனால் முதல் இதை பிடிச்சி அடைக்கும். நம்ப மாட்டேங்குது நம்மளை. மாட்டல. இப்போ வந்துட்டு அந்த பொட்டவலிக்கு இற வச்சு பிடிச்சி பார்த்தேன், மாட்டலை. இனி விரச்சி தான் பிடிக்கணும் போல. பிடிச்சி அடைச்சாதான் நம்மளுக்கு முட்டை. ஒரு முட்டைக்கு அடைக்கிறதுக்கு பதில் என்ன விரட்ட வேண்டியது. இதை வந்துட்டு இனி முட்டையோடக்குள்ளே அடைக்கணும். யாருக்குமே உள்ள ஒரு சேவல் கிடைக்கும். இங்கே சேவல் வெளியே வரும். நம்மளோட 2வது சேவல். இப்போ வந்துட்டு நம்மகிட்ட 2 சேவல் இருக்குது. ஒன்று அண்ணானுக்கு, இன்னொன்று வந்துட்டு அப்படியே அண்ணானுக்கு. 2 வெளியே விட்டால் எப்படியே சண்டை போட்டு செத்துருவாங்க. அதனால் இப்போ தான் இவனை வெளியே விட்டுருக்கேன். அதனால் இனி அப்படியே அவனை வெளியே விடணும். 2 பேர் வந்து சண்டை தான் போடும். பொட்டை வந்துட்டு உள்ள முட்டை கிடச்சாச்சு.
சேவலை பிடிச்சாச்சு. 2 நாளாக இதான் வெளியே நின்றுச்சு அந்த பொட்டை கூட. இனி இதை வந்துட்டு உள்ளே அடைக்கணும். வந்துட்டு அந்த சேவல் வெளியே எனக்கு கூட்டுக்குள்ளே கிடந்தது. இதை கூட்டுக்குள்ளே அடைக்கணும். அந்த சேவலை வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது. இதை வச்சு தான் அதை பிடிக்கணும். வாங்கும்போது அந்த சேவலை பிடிச்சிட்டு வரும். நான் வந்துட்டு எங்கள் தோட்டத்துக்கு கோழி கொண்டு வரும்போது மொத்தம் 8 குஞ்சும் அந்த ஒரு பெரிய கோழி மட்டும்தான் கொண்டு வந்தது. கொண்டு வரும்போது 8 குஞ்சோடு இருந்து இப்போ வந்துட்டு 5 தான் இருக்குது. மிச்சம் 3 வந்துட்டு எப்படி போச்சு என்ன ஏதுன்னு தெரில. 2 வந்துட்டு சீக்கிரம் சேர்த்துட்டு 1 மட்டும் எப்படி சேர்த்துன்னு தெரில. வேறு வந்துட்டு இந்த சேவல் வந்துட்டு சேவலுக்கு 2 வயசு இருக்கும். ஒத்த கண்ணு தெரியாது. அதாவது ஒரு ஃபைட்டில் ஒத்த கண்ணு போயிட்டு அதுக்கடுத்த ப்ரீட் பண்ணதுக்காண்டி மட்டும் இந்த சண்டை சேவலை வச்சுருக்கோம். இதுக்கு வந்துட்டு ஒரு பொட்டை போட்டு இப்போ ப்ரீட் பண்ணி முட்டை வந்துட்டு எடுத்துருக்கோம். நம்மளால் முடிஞ்ச அளவு முட்டை எடுத்துருக்கோம். நம்மகிட்ட வந்துட்டு வேறு நாட்டுக்கோழி நிறையா கிடக்கு. நிறைய இல்லை, ஒரு 5 கோழி கிடக்கு. நாட்டு சேவல் கிடந்து விற்றுட்டோம். நாட்டு சேவல் வந்துட்டு சேல்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நாட்டுக்கோழி வந்துட்டு ரொம்ப நாளாக எங்கே முட்டை விடுறது எனக்கு தெரியலை. இன்றைக்கி என்னென்னு தெரியல, ஒரு லக்கில் வந்துட்டு அது முட்டை விடுற இடத்த கண்டுபிடிச்சிருக்கோம். வாங்க நான் காட்டுதான் எதில் முட்டை விடுது. ஆனால் அந்த ஓலைக்குள்ளே வந்துட்டு கோழி போய் பதுங்குது. அது அப்போ தான் நினச்சேன், எனக்கு இங்களோடு தான் ஓலைக்குள்ளே தான் முட்டை விடுதுன்னு தெரியும். ஆனால் எதில் விடுதுன்னு தெரில. இப்போ வந்துட்டு அந்த அதுக்குள்ளே வந்து பதுங்கு வாங்கப்போம். நான் சொன்னேன் கோழி வந்து உள்ள பதுங்குது பாருங்கள். முட்டையும் கோழி உள்ளே தான் இருக்குது. முட்டை வந்துட்டு உடதுக்கு வந்திருக்கா அடையில கிடக்கான்னு என்னென்னு தெரில. உள்ளே வந்துட்டு உங்களுக்கு முட்டை தெரியுதான்னு தெரில. ஒழுங்காக பாருங்கள், முட்டை தெரியுதா, கோழி தெரியுதா? சரி, இப்போ வந்துட்டு கோழி நம்ம வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாண்டா அது அடை கிடக்கா என்னென்னு தெரில. முட்டையோடதுக்கு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அது பாட்டு முட்டை விட்டுட்டு பாட்டு. சரி, இந்த சேவலுக்கு வந்துட்டு மொத்த கண்ணு இருக்காது. எந்த கண்ணுனா இந்த கண்ணு. இந்த கண்ணு கிடையாது இந்த சேவலுக்கு. இது வந்துட்டு ஒரு சின்ன சண்டையில் வந்துட்டு போயிட்டு இதை வந்துட்டு எதுக்காண்டி இப்போ நான் போட்டிருக்கேன்னா, நம்மகிட்ட வந்துட்டு ஒரு பொட்டை கிடந்து அந்த பொட்டைக்கு வந்துட்டு ப்ரீட் பண்ண சேவல் இல்லை. சேவல் இருந்து ஒரு சேவல், ஆனால் வந்துட்டு கரெக்டான லைனில் வச்சு வைப்பாங்க. அதனால் இந்த சேவலுக்கும் அந்த பொட்டைக்கு நல்லா இருக்கும்ட்டு அந்த பொட்டைக்காண்டி இந்த சேவலுக்காண்டி அந்த பொட்டையை எட்டு வந்தோம். அந்த பொட்டை இப்போ முட்டைக்காண்டி உள்ளே அடைச்சி போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 முட்டை விட்டுட்டு இந்த சேவலையும் உள்ளே தான் அடைக்கணும். ஏன்னா இன்னொரு சேவல் யாருமே வெளியே நிற்கி அது கூட வெளியே விட்டோம்னா சண்டை போட்டு செத்துருவாங்க. யாருமே சண்டை போட்டு தான் ஒத்த கண்டு போயிட்டு இதை வந்துட்டு இதுக்குள்ள தான் அடைப்பேன். நம்மகிட்ட வந்துட்டு கூடுலாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. 4 நெல்லி மரம் அடுத்துல இந்த இது இவ்வளோ தான். ஆட்டுக்கோழி வந்துட்டு மரத்தில் அடைஞ்சிக்கணும். இதை மட்டும் இது இந்த சீட்டோடு மேலே அடையும் இந்த சேவல். அங்கே இதை வந்துட்டு இப்போ உள்ளே தான் போடணும். அந்த பக்கம் போகாது. நான் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஒன்றும் பெருசாக செலவெல்லாம் பண்ணலை. எங்கள் வீட்டில் வந்துட்டு சும்மா கிடந்த ஒரு டேபிளை தூக்கி வச்சுட்டேன். இது வந்துட்டு கோழி அடை வைக்கிறதுக்காண்டி இந்த இடத்துல வச்சுருக்கேன். உள்ளே வந்துட்டு இந்த சாம்பல் கோழி வந்துட்டு நம்மகிட்ட உள்ளே தான். இந்த பொட்டையில் வந்துட்டு 10 முட்டை அடை வச்சுருந்தேன். எட்டு முட்டை தான் இருக்குது. 3 8 2 முட்டையை வந்துட்டு உடச்சிட்டு இங்கேங்க இல்லை தெரியும் நினைக்கிறேன். அந்த முட்டையோட இது முட்டையோட பாருங்கள் கரு கூடி வர நேரத்தில் உடச்சிட்டு மொத்தம் 10 முட்டை வச்சுருந்தேன். எல்லாம் உடஞ்சிட்டு வேறு நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட முட்டை ஸ்டோரும் அதையும் காட்டுவேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்துட்டு முட்டை ஸ்டோரும். இது வந்துட்டு இதில் எதுனா இதை தான் உள்ளே வைக்கணும். ஆனால் நான் இதை என்ன பண்ணிட்டேன்னா இதை எடுத்து உரைச்சிட்டு உள்ளே முட்டையை வச்சுருக்கேன். இப்போ நான் காட்டினில் ஒரு சேவல், அந்த சேவலுக்கும் ஒரு பொட்டைக்கும் ப்ரீடான முட்டை தான். இப்போ வந்துட்டு கோழி ஒரு இடத்துல முட்டை விட்டுருந்தல எனக்கு தெரியாமல் அந்த இடத்துல நம்ம கோழி வந்துட்டு ரொம்ப நாளாக எங்கே முட்டை விடுறதே தெரில. நானும் அங்கங்கே நாட்டுக்கோழி வந்துட்டு கூடில் முட்டை விடாது. அது வந்துட்டு காட்டுக்குள்ளே சுற்றி உழைக்கல அது இதுலேருந்து தான் முட்டை வைக்கும். நான் வந்துட்டு அதை கவனிக்கலை. சரி இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்து சும்மா அப்படி பார்ப்பேன்னு பார்க்கேன். வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துக்கிட்டுங்க. கோழி வந்துட்டு ஒரு ஓலைக்குள்ளே இருந்து சத்தம் போட்டு என்ன சத்தம் போட்டு எடுக்குன்னு நானும் பார்க்கேன். உள்ளே பார்த்தா கோழி முட்டை விட்டு வச்சுருக்கு. நான் இதை பார்க்கல. நிறைய முட்டை இருக்குது. நான் வந்துட்டு வாங்க முட்டையை நான் உங்களுக்கு டைரெக்டாக காட்டுறேன். ஒன்றும் இல்லை 2 இல்லை மொத்தம் 10 முட்டை பக்கத்தில் இருக்குது. நான் வந்துட்டு இதை எதிர்பார்க்கல, இவ்வளோ முட்டையை பார்ப்பேன் நம்ம தோட்டத்தில். அதுவும் கீரி பாம்பு எதுவுமே திங்காமல் வந்துட்டு முட்டை விட்டு வச்சுருக்காங்க. சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. இது இப்போ தான்
புதுசாக ஃப்ரெஷ்ஷாக விட்ருக்காங்க. அப்போ இன்றைக்கி ஒரு முட்டை கலக்கி செஞ்சிட வேண்டியதான். இப்போ வந்துட்டு 10 முட்டையில் ஒரு முட்டையை மட்டும் வச்சுட்டு மிச்ச முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும். ஏன்னா அப்படின்னா தான் நெக்ஸ்ட் வந்து கோழி இதில் முட்டை விடும். அதுக்காண்டி தான் 10 முட்டையில் ஒரு முட்டையை வச்சுட்டு வேறு எல்லாத்தையும் எடுத்துரும். ரொம்ப இது பண்ணால் கோழி எடுத்து முட்டை விடாது. இதெல்லாம் நீங்கள் ஆம்லேட் போட்ட வேண்டியதான். அதாவது ஒரு எப்படி சொல்ல, கோழி வந்துட்டு ஒரு முட்டை வச்சா தான் மறுபடியும் அதில் வந்து முட்டை விடும். நல்லா புது முட்டையை மட்டும் இன்றைக்கி விட்ட முட்டையை வச்சுட்டு மிச்ச முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும். நான் அடை வைக்கணுன்னு தான் நினச்சேன். ஆனால் முட்டை வந்துட்டு அடை வைக்கிறதுக்கு சரி வராது. ஒரு எக்கை வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் கோழி விட்டால் 10 முட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டோம். 8 வந்து நம்ம முட்டை ஸ்டோர் ரூமுக்குள்ளே கொண்டு வச்சிடலாம். முட்டை வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்ப நாளாக பார்க்கல. அதனால் முட்டை வந்து நல்ல முட்டையாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க வரேன். ஒரு முட்டையை உடச்சி பார்ப்போம். வா, வேஸ்ட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். அள்ளி எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதுக்கு என்ன எதுவும் ஆம்லேட் பிடிச்சி சாப்பிடுவோம். பார்க்கலான்னு நினச்சேன். வேறு என்ன பண்ணலாம். இப்போ நிறைய பேர் வந்துட்டு புதுசாக நான் கோழி வளர்க்க போகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பெருவடை கோழி அப்படிம்பாங்க, சண்டை கோழிம்பாங்க. இந்த கோழியில் ஆரம்பிச்சிடாதுங்க. நாட்டுக்கோழி இந்த மாதிரி கோழியில் ஆரம்பிச்சிங்கன்னா இப்போ வந்துட்டு அந்த கோழியில் மரத்தில் அடையும். இது வந்துட்டு கூடு செட்டு போட்டு அடைக்கிற மாதிரி இருக்கும். மழைக்கு வந்துட்டு தாங்காது, மழையில் பாதுகாக்கணும். அதனால் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்துட்டு அதே மாதிரி ஒருத்தன் இப்போ நான் தோட்டத்தில் கோழி வளர்க்கன்னா வெளியே இருந்து பார்க்குறவன் எப்படி இருக்குமோனா, இவன்ட்ட நிறையா கோழி இருக்குது, நிறையா வளர்க்கான், அப்போனா இவன்ட்ட நிறைய பணம் வரும். கோழி இப்போ அந்த கோழி குறையாமல் 3 கிலோ இருக்கும். நான் அந்த பொட்டையை எடுத்தோம்னா 2000 எடுப்பேன். விற்கதாக இருந்தால் 2500 விற்கன்னு வச்சுக்கோங்களேன். இவன்ட்டு இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்துட்டு அதில் தெரியாது அதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணுண்டு. வந்துட்டு ஒரு சேவலையும் போட்டையும் செட் பண்ணி அது முட்டை விட்டு அந்த முட்டையை 21 நாள் அடை வச்சு அதில் 10 முட்டை வைக்கோம்னா 5 முட்டை பொரிக்கலாம், 6 முட்டை பொரிக்கலாம். முட்டை செல்ல முட்டை பொரிக்காமே போகலாம். அதுலேயும் பொரித்து வந்து ஒரு வருஷத்தில் சேவல் வந்துட்டு கூவும். 7 மாதம் பட்டாவில் கூவும் சேவல். சேவலோட அப்போ வந்துட்டு அது சண்டை நல்லா போடுமா என்ன ஏதுன்னு பார்த்து வர நோயெல்லாம் காப்பாற்றி கொண்டு வரதுக்கு முன்னாடி ரொம்ப பாடாயிரும். நிறைய பேர் வந்துட்டு வெளியே இருந்து பார்க்கும்போது இவன்ட்ட நிறைய கோழி இருக்குது, பணம் வச்சுருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாவ. அவங்க வந்துட்டு உடனே இவன் கோழி வச்சுருக்கா நம்மளும் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சி வாங்கி கொண்டு போடுவாங்க. ஒரு 100 குஞ்சு கோழி குஞ்செல்லாம் இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டு அடுத்த கொஞ்சம் நாள்லேயே செத்துரும். அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுமே இருக்காது. இப்போ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இல்லை. நம்மளும் வீட்டில் கிடந்த நாட்டுக்கோழியை வளர்த்தான் கடைசி இந்த கோழிக்கு வந்திருக்கோம். இந்த கோழியில் வந்துட்டு நம்மகிட்ட ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் தான் கிடக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு ஒரு கிவே மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதில் வந்துட்டு நீங்களும் வின்னராக இருக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி